ஹாய் எவ்ரி ஒன். நம்ம இங்கிலீஷ் ஃபீவர் சேனலில் டெய்லி 20 எம்சிக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம் பிஜிடிஆர்பி இங்கிலீஷில். ஸோ இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா ஓட் டு எ நைட்டிங்கல் ரிட்டன் பை ஜான் கீட்ஸ். ஓகே, ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். வாட் கான்ட்ராஸ்ட் இஸ் ஹைலைட்டட் இன் த போயம் பிட்வீன் மேன் அண்ட் பேர்ட்? பேர்டுக்கும் மேனுக்கும் என்ன கான்ட்ராக்ட் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தாட் வெர்சஸ் இன்ஸ்டிங், ஆர்ட் வெர்சஸ் நேச்சர், mortality and versus immortality, pain versus pleasure. ஸோ ஃபஸ்ட் ஒன்றுக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் சி தான், மார்டாலிட்டி வெர்சஸ் இம்மார்டாலிட்டி. ஃபஸ்ட் ஒன்றுக்கு என்ன ஆன்சர்? ஆப்ஷன் சி. செகண்ட் ஒன், மை ஹார்ட் ஹர்ட்ஸ் ஏ அண்ட் ஏ ட்ரௌசி நம்னஸ் பெயின் மை சென்ஸ் ரெஃபர்ஸ் டு. ஸோ இது வந்து எதை ரெஃபர் பண்ணுதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் பார்க்கலாம். த ஃபிசிக்கல் எக்ஸ்காஷன், emotional sorrow, the effect of laudanum, the speaker's envy of the bird's happiness. ஸோ இது வந்து எதை ரெஃபர் பண்ணுதுன்னா செகண்ட் ஒன்றுக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் டி தான், த ஸ்பீக்கர் envy of the bird's happiness. ஸ்பீக்கர் என்ன பண்ணுவார்? பேர்டோட ஹாப்பினஸ் என்வினா பொறாமைப்படுவார். அதுதான் செகண்ட் ஒன்றுக்கு என்ன ஆன்சர்? ஆப்ஷன் டி. வேர் வாஸ் ஓட் டு நைட்டிங்கல் கம்போஸ்டு? எங்கே வந்து கம்போஸ் பண்ணுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து டைரக்ட் கொஸ்டின். ஸோ தேர்ட் ஒன்றுக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் ஏ, ஹாம்ஸ்டீட். தேர்ட் ஒன்றுக்கு என்ன ஆன்சர்? ஆப்ஷன் ஏ. ஃபோர்த் ஒன், அக்கார்டிங் டு கீட்ஸ் இன் ஓட் டு எ நைட்டிங்கல் வாட் ஃபெயில் டு கேரி ஹிம் இன் டு த பேர்ட்ஸ் வேர்ல்ட்? ஸோ கீட்ஸை பொறுத்த வரைக்கும் எது வந்து கேரி பண்ணி பேர்ட்ஸோட வேர்ல்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. போய்ட்ரி, இமேஜினேஷன், மியூசிக், வைன். ஃபோர்த் ஒன்றுக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் டி, வைன். ஃபோர்த் ஒன்றுக்கு என்ன ஆன்சர்? ஆப்ஷன் டி, வைன். ஃபிஃப்த் ஒன், த ரைம் ஸ்கீம் ஆஃப் ஈச் ஸ்டான்ஸா இன் ஓட் டு நைட்டிங்கல் இஸ். ஸோ இது ஒரு டைரக்ட் கொஸ்டின். ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் பி, ஏபி ஏபி சிடி இசிடிஇ. ஸோ இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. யூ ஹவ் டு மார்க் அப் திஸ். ஃபிஃப்த் ஒனுக்கு என்ன ஆன்சர்? ஆப்ஷன் பி. சிக்ஸ்த் ஒன், த ஃப்ரேஸ் ஃப்ளஷ்ஃபுல் ஹிப்போக்ரன் சிம்பலைஸ் கேட்டிருக்காங்க. ஸோ அது வந்து எதை சிம்பலைஸ் பண்ணுது? Bloodshed and water, a red flower of nature, poetic inspiration through wine and imagination, a sunset scene. ஸோ சிக்ஸ்த் ஒன்றுக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் சி தான், poetic inspiration through the wine and imagination. செவன்த் ஒன், வேர் இஸ் த ஃபவுண்டைன் கீப்பர் லொக்கேட்டட் இன் த மித்தாலஜி? ஸோ செவன்த் ஒன்றுக்கு என்ன ஆன்சர்னா ஸோ செவன்த் ஒன்றுக்கு என்ன ஆன்சர்னா மவுண்ட் ஹெலிகான். செவன்த் ஒன்றுக்கு என்ன ஆன்சர்? ஆப்ஷன் பி. எயித் ஒன், விச் ஆஃப் த ஃபாலோயிங் வேர்ட்ஸ் கேன் பி கம்பேர்டு வித் ஓட் டு நைட்டிங்கல் ஃபார் த தீம் ஆஃப் த ஆர்ட் இம்மார்டாலிட்டி? ஸோ எது கூட அந்த ஓட் டு நைட்டிங்கல் வந்து தீம் வந்து கம்பேர் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ எயித் ஒன்றுக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் சி, ஓட் டு எ கிறிஸ்டியன். எயித் ஒன்றுக்கு என்ன ஆன்சர்? ஆப்ஷன் சி, ஓட் டு எ கிறிஸ்டியன். நைன்த் ஒன், வாட் டஸ் த ஸ்பீக்கர் யூஸ்வலி இன்ஸ்டெட் ஆஃப் ஒயின் டு ரீச் த பேர்ட்ஸ் இயர்லம்? ஸோ என்ன வந்து ஸ்பீக்கர் வந்து ஒயினுக்கு பதிலாக யூஸ் பண்ணணும்னு நினைப்பாரு அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா ஸோ அதுக்கு ஆப்ஷன்ஸ் பார்க்கலாம். ரீசன், ட்ரீம்ஸ், த விங்ஸ் ஆஃப் பொயசி, மியூசிக். ஸோ நைன்த் ஒன்றுக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் சி, த விங்ஸ் ஆஃப் பொயசி. நைன்த் ஒன்றுக்கு என்ன ஆன்சர்? ஆப்ஷன் சி. டென்த் ஒன், த போயம் வாஸ் இன்க்ளூடட் இன் விச் கலெக்ஷன் பை கீட்ஸ்? ஸோ இந்த ஓட் டு நைட்டிங்கல் வந்து எந்த கலெக்ஷன் கூட வரும் கீட்ஸோடது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுவும் ஒரு டைரக்ட் கொஸ்டின். ஸோ டென்த் ஒன்றுக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் சி, லேமியா, இசபெல்லா, த ஈவ் ஆஃப் சென்ட் ஜான்ஸ் அண்டு அதர் போயம்ஸ் 1820. அது கூட தான் என்ன பண்ணாங்க இந்த போயம் வந்து வந்துச்சு. டென்த் ஒன்றுக்கு என்ன ஆன்சர்? ஆப்ஷன் சி. ஓகே. 11th, ஓட் டு எ நைட்டிங்கல் வாஸ் ஃபஸ்ட் பப்ளிஷ்ட் இன். ஸோ எதில் வந்து பப்ளிஷ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கு என்ன ஆன்சர்னா 11th ஒன்றுக்கு ஆப்ஷன் சி, ஆனல்ஸ் ஆஃப் த ஃபைன் ஆர்ட்ஸ். 11th ஒன்றுக்கு என்ன ஆன்சர்? ஆனல்ஸ் ஆஃப் த ஃபைன் ஆர்ட்ஸ். 12th ஒன், இன் ஓட் டு எ நைட்டிங்கல் ஹவு ஃபர்கஸஸ் ப்ரெசன்டட்? இந்த போயமில் ஃபர்கஸஸ் வந்து எப்படி ப்ரெசென்ட் ஆவாங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு டைரெக்டாக ஆன்சர் பார்த்துலாம். 12th ஒன்றுக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் சி, as a symbol of intoxication that the poet rejects. So 12th ஒன்றுக்கு என்ன ஆன்சர்? ஆப்ஷன் சி. 13th ஒன், What were the Keats' health condition around the time of his poem composition?
ஸோ இந்த போயம் கம்போஸ் பண்ணும்போது அவருக்கு வந்து என்ன ஹெல்த் இஷ்யூ வந்து இருந்துச்சு. ஸோ இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 13th ஒன்றுக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் சி. He was suffering from tuberculosis. 13th one answer என்ன ஆன்சர் ஆப்ஷன் சி. 14th one now more than ever seems it reach die to chase upon the midnight at no pain. What emotional tune dominates this line? ஸோ இது வந்து என்ன எமோஷனல் டூனை வந்து டாமினேட் பண்ணுதுன்னு கேட்டிருக்காங்க இந்த லைனு. ஸோ 14th ஒன்றுக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் சி பீஸ்ஃபுல் சரண்டர் டு டெத். அப்படியே பீஸ்ஃபுல்லாக இறந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கும்போதே இறந்துன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க அந்த போயமில். ஸோ 14th ஒன்று என்ன ஆன்சர் ஆப்ஷன் சி. 15th ஒன் வாட் இஸ் த வேர்ட் ஃபோர்லேண்ட் சிக்னல்? அந்த ஃபோர்லேண்ட் சிக்னல் ஃபோர்லேண்ட்னா எதை வந்து சிக்னல் பண்ணுதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ 15th ஒன்றுக்கு ஆப்ஷன்ஸ் பார்க்கலாம். இமேஜினேஷன், intensifying, joy, a return to reality, reunion with birds. So 15th one என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் சி, a return to reality. 15th one என்ன ஆன்சர் ஆப்ஷன் சி, a return to reality. 16th one identify the imagery in the phrase bearded fowl speaking at the brim. ஸோ இது வந்து எதை வந்து ஐடென்டிஃபை பண்ணுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆடிட்டரி, விசுவல் அண்ட் டாக்டைல், ரிலிஜியஸ், பொலிட்டிக்கல். ஸோ 16th ஒன்றுக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் பி, விசுவல் அண்டு டாக்டைல். 16th ஒன்று என்ன ஆன்சர் ஆப்ஷன் பி. 17th ஒன் த ஸ்ட்ரக்சர் ஆஃப் ஓ டு நைட்டிங்கல் ஃபாலோ. ஸோ ஓ டு நைட்டிங்கல் வந்து எந்த ஸ்ட்ரக்சரில் ஃபாலோ பண்ணுதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு டைரெக்டாக ஆன்சர் பார்த்துக்கலாம். 17th ஒன்று என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் சி 10 லைன் வித் இயாமிக் பென்டாமீட்டர், each 8th line iambic trimeter. So 17th one என்ன ஆன்சர் ஆப்ஷன் சி. 18th which figure of speech is evident bearded fowl speaking at the brim. ஸோ எந்த ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் வந்து இதில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சிமிலி, அல்ட்ரேஷன், ஒனமட்டோஃபியா, விசுவல் இமேஜினரி அண்டு பர்சானிஃபிகேஷன். ஸோ 18th ஒன் என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் டி, விசுவல் இமேஜினரி அண்டு பர்சானிஃபிகேஷன். 19th ஒன் ஸோ 18th ஒன் ஆன்சர் ஆப்ஷன் டி. 19th ஒன் அக்கார்டிங் டு கிளென்த் ஃப்ரோக் கீட்ஸ் ஓ டு நைட்டிங்கல் இஸ் எக்ஸாம்பிள் ஆஃப். கிளென்த் ஃப்ரோக்கோட பார்வையில் ஓ டு நைட்டிங்கல் வந்து எது எக்ஸாம்பிளாக இருந்துச்சுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு டைரெக்டாக ஆன்சர் பார்த்துக்கலாம். 19th ஒன்று என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் சி த வெல் brought ஆன் ஆஃப் பாரடாக்ஸ். 19th ஒன்று என்ன ஆன்சர் ஆப்ஷன் சி. ஓகே. 20th ஒன் ஐடென்டிஃபை த ஃப்ளார் known ஃபார் இட்ஸ் scent mentioned in the poem. எந்த ஃப்ளாரை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்கன்னு கேட்டிருக்காங்க. சன்ஃப்ளவர், மஸ்க்ரோஸ், துலிப், ஜாஸ்மின். 20th ஒன்று என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் பி மஸ்க்ரோஸ். 20th ஒன்று என்ன ஆன்சர் ஆப்ஷன் பி மஸ்க்ரோஸ். 21 you have to, if you know the answer you have to comment that, otherwise you have to know the answer. Okay. 20th the final question of the poem was it vision or waking dream suggests. ஸோ இந்த லைன் வந்து எதை வந்து சஜஸ்ட் பண்ணுதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகே. நெக்ஸ்ட்டு வந்து இன்றைக்கி ஒரு இன்ஃபர்மேஷன். இன் கீட்ஸ் ஓ டு நைட்டிங்கல் ஃபோர்ச்சஸஸ் ரோமன் காட் வைண்ட் ரிவர்லி இட்ஸ் ப்ரெசன்டட் அஸ் மீன்ஸ் ஆஃப் எஸ்கேப் ஃப்ரம் த பெயின்ஃபுல் ரியாலிட்டி ஆஃப் லைஃப் பட் த ஸ்பீக்கர் அல்டிமேட்லி ரிஜெக்ட் ஹிஸ் பாத். ஸோ இந்த ஃபர்ச்சஸ்ன்றவங்க யாருன்னா ஒரு ரோமன் காட்டு, அவங்க வந்து காட் ஆஃப் ஒயின் அவங்க தான். ஓகேவா. ஸோ இது வந்து ஒரு இன்ஃபர்மேஷன், இது வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் டாபிக் என்னென்னா Ozymandias written by P.P. Shelley. Okay, kindly subscribe our channel, like and subscribe, share with your friends. நெக்ஸ்ட் டாப்பிக்கில் பார்க்கலாம். இந்த கண்டிப்பாக இந்த 20 MCQ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். தேங்க்யூ.